Hello friends, welcome and welcome back to Eat with Vivek. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க பேக்கரிக்கு தான் வந்திருக்கோம். வேற எங்கேயும் இல்ல. இதோ பிக் பிஎம் பேக்கரி இங்க தான் வந்திருக்கோம். என்னன்னா நாங்க வந்து ரம்ஜானுக்கு வந்து ஸ்பெஷலா வெஜிடபிள் சமோசா ரெடி பண்ணுவோம், மட்டன் பிரெயின் பஃப் ரெடி பண்ணுவோம் அண்ட் எல்லா டைமும் சிக்கன் பஃப் கிடைக்கும். இது இல்லாமல் ரம்ஜானுக்காக நாங்கள் வந்து மட்டன் கீமா பஃப் ரெடி பண்ணுவோம். ஸோ இந்த ரம்ஜான் டைமில் வந்து வேறு இடம் இந்த இஃப்தார் ஸ்பெஷல்ஸ் என்னென்ன கிடைக்குது அப்படின்றது வந்து கவர் பண்ணியிருக்கிறேன். அதில் எங்கள் இடத்தையும் சேர்த்து கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம இதை தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்காக வந்து நான் இந்த சமோசா வந்து காமிக்க போகிறேன். ஏன்னா நாங்களே இந்த சமோசா வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். என்ன இந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு வந்து இதில் ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். எந்த அளவுக்குன்னா ஒரு சில பேர் வந்து இது வந்து பேக் சமோசா அப்படின்லாம் சொல்லுறது உண்டு. ஆனால் இது மேட் லைக் எனி அதர் ரெகுலர் சமோசா. என்னென்னா இது வந்து பிளெயின் ஆனியன் சமோசா இல்லை, இது வந்து நாங்கள் வெஜிடபிள் சமோசான்னு ரெடி பண்ணுறோம். ஓவராலாக ஸ்பைஸியாக ரெடி பண்ணுறதில்ல, ஆனால் இந்த சமோசான் போது வெறும் ஆனியன் சமோசா தான் ரெடி பண்ணுவாங்க அண்ட் சுட்டு வச்சுடுவாங்க. எங்களுக்கு அப்படி இல்லை, நீங்கள் வர சுட கிடைக்கும் உங்களுக்கு, அது ஒரு கேரண்டி. அண்ட் 10 சமோசா வாங்கினீங்கன்னா ஒரு சமோசா ஃப்ரீ. இதோட மெயின் ஸ்பெஷாலிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவுட்டர் பட்டின்னு தான் சொல்லுவோம். நாங்களே ரெடி பண்ணது தான் இந்த பட்டி தான் இதோட ஸ்பெஷாலிட்டியை. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்க போகிற ஐட்டம் வந்து எங்களுக்கு இந்த பிரெயின் பஃப் தான். எடுத்துட்டேன் கட்சிலான்ட்டு. ஓகே, இதை பற்றி சொல்லி முடிச்சிடுறேன். இந்த பிரெயின் பஃப் பார்த்தீங்கன்னாக்கா மட்டன் பிரெயின் அண்ட் வந்து நல்ல ஸ்பைஸியாக இருக்கும். ஓவர் ஸ்பைசி இல்லை, ஆனால் நல்ல காரசாரமாக இருக்கும் இந்த மட்டன் பிரெயின் பஃப். டெம்டிங்காக இருக்குது, இதை கடிச்சிடுறேனே. எப்படின்னா இந்த மட்டன் பிரியாணி வந்து நாங்கள் க்ரீன் சில்லிஸோட ஃப்ரை பண்ணுவோம். ஃப்ரை பண்ணிட்டு ஆனியன் சாட்டே பண்ணி கூட வைப்போம். மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், நான் உங்களுக்கு கூட சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப், டேக் கேர் அண்ட் குட் பை.